ஃபேன் ரெடி, காற்று பட்டையை கிளப்புது பாருங்க மக்களே. இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து 2 சீலிங் ஃபேன் இருக்குது. நைட்டில் ஆனால் சுத்தமாக தூக்கம் வர மாட்டேங்குது, காற்று பற்ற மாட்டேங்குது, ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால பற்ற மாட்டேங்குது. இன்றைக்கி எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் டவுன் ஹாலில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கடை ஒன்று இருக்காங்க. போயிட்டு ஒரு டேபிள் ஃபேன் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா மார்பி பாஸ்ன்னு சொல்லிட்டு மினி புல்லட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. குட்டி ஃபேன் தான், குழந்தைங்களும் கரெக்டாக இருக்கும். ஆனால் காற்று அங்கே டெமோ பார்க்கும்போது நல்ல ஃபுல் ஸ்பீடாக வந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஃபேனோட பாக்ஸ் பார்த்தி இந்த பாக்ஸ் தான் மக்களே. இதை நான் ஃபுல்லாக ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காற்று எப்படி வருது என்ன வருதுன்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக நான் இப்போ வீடியோ போடுறேன், பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கடையோட கான்டாக்ட் டீட்டெயில் என்ன சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். வாங்க மக்களுக்கு பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். மக்களே, இதுதான் அந்த பாக்ஸு. வாங்க ஓப்பன் பண்ணுவோம். கடைக்காரன் அவனே ஃபிட் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னான், நானே ஃபிட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். பாக்ஸுக்குள்ளே இது இருக்குது. என் பையன் வேறு வந்துட்டான். இங்கே வர ஒரு நிமிஷம். இல்லை அடியில் பிளேட்டு கடை இருக்கா. இதுதான் அந்த ஸ்டாண்டு அட்ஜஸ்டபிள். நெக்ஸ்ட்டு இந்த மோட்டார். இந்த நீ இதில் விளையாடுற மகனே. ஃபஸ்ட்டு அடியில் பேஸ் போட்டுடலாம். என்ன ஏய் கட் பண்ணாமா. ஃபேன் ரெடி, காற்று பட்டையை கிளப்புது பாருங்க. வேறு லெவல். 1800 ஒர்த்து மக்களே. நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.